வணக்கம். இந்த காணொளியில் பல்கடித்தல் பற்றி காணலாம். பல்கடித்தலின் காரணம் மற்றும் அதன் விளைவுகள் பற்றி இக்காணொளியில் விரிவாக காணலாம். பல்கடித்தல் என்றால் என்ன? பழக்கமான மற்றும் தன்னிச்சையாக பற்களை அரைப்பது. இது பொதுவாக தூக்கத்தின் போது நடப்பதாகும். பல்கடித்தலின் அறிகுறிகள்: தாடை வலி, தலைவலி, பற்களில் கூச்சம், கழுத்து வலி, முகவலி, பல்லாடுதல், தசைவலி. பல்கடித்தலின் அடையாளங்கள்: அசாதாரண பல் தேய்மானம், ஈறுகளின் மந்தநிலை, பல் ஆடுதல், பற்களின் கூச்சம், பெரியோடான்டல் லிகமெண்ட் இடத்தை விரிவுபடுத்துதல், மறுசீரமைப்பு முறிவு, மசீட்டர் தசையின் ஹைப்பர்ட்ராஃபி. பல் கடிப்பதினால் ஏற்படும் விளைவுகள்: பல் ஈறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பல் தேய்மானம் ஏற்படக்கூடும். பல்கடித்தலின் நோயியல்: மன அழுத்தம், பல்வரிசை கோளாறு, பார்க்கின்சன்ஸ் நோய், தூக்க பிரச்சனை, டவுன் சிண்ட்ரோம். பல்கடித்தலின் விளைவுகள்: தலைவலி, கண் கோளாறு. பல்கடித்தலினால் ஏற்படும் வாய் விளைவுகள்: அசௌகரியம், வரையறைக்கப்பட்ட வாய் திறப்பு, சீராக திறக்க இயலாமை. பல்கடித்தலினால் ஏற்படும் தொண்டை விளைவுகள்: விழுங்குவதில் சிரமங்கள். அடுத்து காது விளைவுகள்: வர்டிகோ, தலை சுற்றுதல், காது கேளாமை, தாடை தசைகளில் வலி, கழுத்து வலி. பல்கடித்தலின் சிக்கல்கள்: அதிகமான முகவலி, தாடை மற்றும் பற்கள் சேதம், பதற்றம் வகையான தலைவலி, டெம்ப்ரோமாண்டிபுலர் மூட்டு கோளாறுகள், குறிப்பிடத்தக்க வலி மற்றும் தாடை வீக்கம். பல்கடித்தலின் சிகிச்சைகள்: மன அழுத்த குறைப்பு, அக்ளூசல் ஸ்பிளிண்ட், பொட்டுலின் டாக்சின் ஊசிகள், எலக்ட்ரோகால்வானிக் தூண்டுதல், பல் சீரமைப்பு, கவலை எதிர்ப்பு மருந்துகள். நன்றி.